இந்திய மருந்து நிறுவனம் தயாரித்த இருமல் மருந்து சாப்பிட்டு 18 குழந்தைகள் உயிரிழந்ததாக உஸ்பெகிஸ்தான் குற்றம் சாட்டியுள்ளது. ஆப்பிரிக்க நாடான காம்பியாவில் 66 குழந்தைகள் மரணம் அடைந்ததற்கு இந்தியாவில் தயாரான 4 இருமல் மருந்துகளுக்கு தொடர்பு இருப்பதாக கூறி உலக சுகாதார நிறுவனம் மருந்து எச்சரிக்கை குறிப்பு விடுத்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாட்டில் சிறுநீரக காயங்கள் காரணமாக குழந்தைகள் இறந்தது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட புலனாய்வுக்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்நிலையில் இந்திய மருந்து நிறுவனங்கள் தயாரித்த இருமல் மருந்து சாப்பிட்ட 18 குழந்தைகள் உயிரிழந்ததாக தற்போது உஸ்பெகிஸ்தான் அரசும் குற்றம் சாட்டியுள்ளது. அந்நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சளி மற்றும் இருமல் நோய்க்கு இந்திய மருந்து நிறுவனம் தயாரித்த மருந்து கொடுக்கப்பட்டதாகவும் இதில் 18 குழந்தைகள் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் ராஜ் டிஜிட்டல் டிவி OTT ஆப் இப்பொழுது ஆண்ட்ராய்டு டிவி பெரிய திரையில் கண்டு மகிழுங்கள்.